ஹலோ ஃபோக்ஸ், வெல்கம் டு HFC's கிளாரிட்டி லேப் பாட்காஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லா ஆஃப் ஹியூமன் நேச்சரோட யூனிட் 7 லா ஆஃப் டிஃபென்சிவ்னஸ். இந்த லாவோட அல்டிமேட்டான டேக்அவே என்ன அப்படின்னா, எல்லா ஒரு பர்சனுக்குமே ஒரு ஈகோ இருக்கும், ஒரு எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு சின்ன நார்சிசிஸ்டிக் குவாலிட்டி இருக்கும். எப்போவுமே இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் இப்போ சில டைம் நம்ம போகிறோம், இதை பண்ணுறா, ஏன் எனக்கு பண்ண தெரியாதா, எனக்கு தெரியும் எப்போ பண்ணணுன்னு, அந்த மாதிரி ஒரு டிஃபென்சிவான ஒரு ட்ரைட் இருக்கும். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நீ எக்ஸசைஸ் பண்ணுற, உன் உடம்பு ரொம்ப அன்ஹெல்தியாக இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போ. ஒரு குழந்தைகிட்ட போய் அம்மா நீ வந்துட்டு படித்தா நல்லாயிருக்கும், நாளைக்கு நல்லா, அதெல்லாம் எங்களுக்கு எப்போ படிக்கணும்னு தெரியும், நாங்களே எங்களை பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க. இதே மாதிரி யூஸ்வலான ஒரு டிஃபென்சிவ் லேயர் வந்துட்டு க்ரியேட் ஆகும். அதுக்கு ஒரு ஈகோ, கொஞ்சம் நார்சிசிஸ்டிக் குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். இந்த ஒரு லாவை யூஸ் பண்ணி ஹியூமன் பிஹேவியர் வந்துட்டு எப்படி ஒரு சில இன்ஃபர்மேஷனை உள்ளே கொண்டு போகும்போது அதை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிஃபென்சிவ்னஸ் ரைஸ் ஆகுது. அதை தாண்டி எப்படி நம்மளால் கொண்டு போய் அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண முடியும், ஒரு பர்சன் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராபர்ட் கிரீன் சொல்லியிருக்கிறாரு. பட் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஆக்கறக்காகவும் பயன்படுத்தலாம், அழிக்கிறக்காகவும் பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவு இதை வந்துட்டு இந்த வேரியபிளை யூஸ் பண்ணி சேவிங்ஸ் இல்லாத ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டே நீ மணி சேவ் பண்ணுங்கிற ஒரு நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்கலாம். உங்களோட குழந்தைய வந்துட்டு ஒரு டிசிப்ளின்டு லைஃப் ஸ்டைலை சூஸ் பண்ண வைக்கலாம், அவங்களே சூஸ் பண்ண வைக்கலாம். அதே மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறான், ரொம்ப அன்ஹெல்தியான ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, எக்ஸசைஸ் பண்ண வச்சு இம்ப்ரவைஸ் பண்ணலாம். பர்சனல் டெவலப்மெண்ட்டை ஆக்கப்பூர்வமான பாதையில் அவங்களே நடக்கிறதுக்குள்ள வழிகளை உருவாக்கலாம். அதை விட்டுட்டு இதை தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறத நம்ம பார்க்கணும். அகெயின் இதோட அல்டிமேட்டான விஷயம், நம்ம ஒரு விஷயம் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ நமக்கு வேண்டியவங்ககிட்டயோ சொல்லணும்னு நினைக்கிறோம். பட் சில டைம் ஒரு நல்ல எஃபெக்டிவான கம்யூனிகேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிசெப்டிவ் ஸ்டேட்டில் இருக்கணும். அண்ட் பேஸ்ட் ஆன் எவ்ரிபடி ஹேஸ் தேர் ஓன் பெர்ஸ்பெக்டிவ். பட் ஓகே, என்ன சொல்ல வராங்க, அவங்க சொல்கிறது நமக்கு நல்லது தானா கெட்டது தானாங்கிற ஒரு லாஜிக்கல் திங்கிங் இருந்து, ஓகே அது அந்த லேயர் தாண்டி வரும்போது அது நல்ல இன்ஃபர்மேஷனாக இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஸ்டேஜ் இருக்கணும். பட் யூஸ்வலான ஹியூமன் பீயிங்ஸ்க்கு அது கிடையாது. இதை நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். இந்த வீடியோலேருந்து நீங்கள் உங்கள் குழந்தை வந்துட்டு போய் நீ இதை பண்ணுடா அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை உடனே கேட்காது. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் நீ இதை பண்ணுடா அப்படின்னு சொன்னால் அது உடனே கேட்க மாட்டான். ஏன்னா இது கூட உனக்கு தெரியாத, நான் உனக்கு நல்லதான்ற சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்கிறேன். நார்மலான ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சென்ஸ் ஆஃப் ஒரு ஆட்டோனாமி இருக்கும், ஒரு ஈகோ இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியும் எப்போ பண்ணோன்னு, நீ கிளம்பு, இந்த ஒரு கான்செப்ட் எல்லா ஹியூமன் பீயிங்ஸ்க்கும் இருக்கும். ஸோ இதை எப்படி எஃபெக்டிவாக பைபாஸ் பண்ணி நமக்கு அவங்கக்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எப்படி சேர்க்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அகெயின் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, எந்த ஒரு பர்சன்ட்டையும் போய் நின்றுட்டு நீ இதை பண்ணு அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறோம், அது அவங்களுக்கு நல்லதே இருந்தாலுமே யாராக இருந்தாலும் அது ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அட் தி எண்டில் எல்லா பர்சனுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு ஈகோ இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ சிஸ்டம் இருக்கும், எனக்கு தெரியும் எனக்கு எப்பப்போ பண்ணணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் தாண்டி நம்ம நல்லது தான் பண்ணுறோன்னு நினச்சிட்டு அதோட லேயர் உடனே நிறைய லேயர் வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட க்ளோஸாக பழகலாம், பட் அவங்களுக்குன்னு உள்ள ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை எடுத்த உடனே தாண்டி டேரெக்டாக அவங்களோட கோர் வேல்யூவை போய் கொஸ்டின் பண்ணுற மாதிரி எந்த விஷயம் பண்ணாலும் அது டிஃபென்சிவாக தான் அவங்க வந்துட்டு ஆன்சர் பண்ணுவாங்க. அது வந்துட்டு அவங்களுக்கு நல்லதே இருந்தால் கூட அவங்க வந்துட்டு இல்லை அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் போவாங்க. இது ரொம்ப காமனான அகெயின் ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம எப்போவுமே பீப்புளை வந்துட்டு ஒரு ஓல்டு சேயிங் இருக்கும், அது எப்படி சொல்லுவாங்க தெரியுமா, யூ காண்ட் influence a person, you can inspire a person அப்படின்னு சொல்லுவாங்க. பட் you can also influence a person. This book is about influencing somebody, but in a constructive way. இது ஒரு மேஜிக் ஸ்பெல் மாதிரி தான், அதை ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு பயன்படுத்தணும். ஸோ ஒரு பர்சனை அவங்களோட ஒரு டிஃபென்சிவ் ஸ்டேட்லேருந்து நம்ம பார்த்துட்டு அந்த லா என்ன, ப்ளஸ் பர்சன் வந்துட்டு முதல்ல அவங்களோட ஒரு சென்ஸ் ஆஃப் ஒரு ஐடென்டிட்டி இதெல்லாம் இருக்கிறதுனால சடனாக நம்ம வந்துட்டு உள்ளே போய் நம்ம ஒரு ஐடியாவை புகுத்தி அவங்கள மாற்ற முடியாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு டிஃபென்சிவ் லேயர் அவங்க க்ரியேட் பண்ணிடுவாங்க, அவங்களோட ஐடென்டிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு. இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அப்போது எப்படிடா நம்ம வந்துட்டு சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லான்னா, ட்ரான்ஸ்ஃபார்ம் யுவர் செல்ஃப் இன்டு அ டீப் லிசனர்.
infect people with the proper mood, confirm their self-opinion, allay their insecurities, use people's resistance and stubbornness. ஸோ ட்ரான்ஸ்ஃபார்ம் யுவர் செல்ஃப் இன்டு அ டீப் லிசனர். ஃபஸ்ட்டு எப்போவுமே ஒரு பர்சன் வந்துட்டு ரெண்டு பார்ட்டி கம்யூனிகேட் பண்ணுறாங்க, பர்சன் ஏ பர்சன் பி கம்யூனிகேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பர்சன் ஏ வந்துட்டு பர்சன் பியை எப்போ ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, பர்சன் பி வந்துட்டு பர்சன் ஏ பேசக்கூடிய ஒரு விஷயத்தை ஃபுல்லாக கேட்கணும். ஃபஸ்ட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேட்கணும். ஓகே, என்ன தான் இவன் சொல்ல வரான், இந்த சென்ஸ் ஆஃப் ஒன்லி ஃபோக்கஸிங் ஆன் ஆன்சரிங் த கொஸ்டின், ஆன்சரிங் பதில் பேசணுங்கிறது இல்லாமல் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும். நிறைய டைம் பார்த்தோன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு சில ப்ராப்ளம் சொல்லுவாங்க, ப்ராப்ளம் சொல்லிவிட்டு அவங்களே சொல்யூஷன் சொல்லிட்டு தேங்க்யூப்பா அவங்ககிட்ட பேச நல்லா இருக்குன்னு எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க. ஸோ இதில் என்னென்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணணும், ஒரு செக்யூரான ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணணும். ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் ஒரு செக்யூரான ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணாலே பாதி ப்ராப்ளம் வந்துட்டு சார்ட் அவுட் ஆகும். அண்ட் நம்மளும் அவங்களும் ஒரு காமன் கிரவுண்டுக்கு வந்துடுவோம். இப்போ அதே இது அவங்க ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது கடைசியில் பேச முடியும், அப்படியே நைட்டு இந்த முனியாண்டிஸில் பரோட்டா வாங்கலாமா இல்லைனா நம்ம குமாரண்ணா கடையில் பரோட்டா வாங்கலாமான்னு கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்னடா இது, இவன் யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிடும். ஸோ ஒரு பர்சனை ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். ஐ மீன் இதில் இன்ஃப்ளூயன்ஸ் நான் மீன் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபஸ்ட்டு நல்லது நினைங்க. நம்ம முதல்ல நம்மளோட அசோசியேட்ஸ்க்கு நல்லது நினைப்போம். நம்மளோட பெற்றவங்களாக பேரண்ட்ஸாக இருக்கலாம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்மளோட கிட்ஸாக இருக்கலாம், யாராக இருக்கட்டும், நம்ம அசோசியேட்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு நம்ம முதல்ல நல்லது நினைப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு நல்லது நினைப்போம். நம்ம முதல்ல என்ன விஷயத்தை அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம அச்சீவ் பண்ணுவோம். நம்ம முதல்ல அதுபடி நடப்போம். ரெண்டாவது ஸ்டெப்பு, அவங்களுக்கு நம்ம வந்துட்டு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குற போது ஒரு டிஃபென்சிவ் ஸ்டேட் வரும். பட் ஏன் அவனுக்கு கற்றுக்கிட்டோம், எங்களுக்கெல்லாம் எனக்கு தெரியும், நான் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை நானே பார்த்துட்டு போயிடுறேங்கிறதோடே நம்ம நிறைய பேர் நின்றுவோம். பட் நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை நம்மளோட அசோசியேட்ஸாக இருக்கட்டும், நம்மளோட ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணால் தான் ஒரு கம்யூனிட்டியை நம்ம த்ரைவ் பண்ண முடியும். ஸோ அதனால் நல்ல விஷயங்கள் தெரிஞ்சதை நம்ம மணி சேவ் பண்ணுறோன்னா, சேவ் பண்ணுறது எப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். அக்செப்ட் பண்ணுறவங்க அக்செப்ட் பண்ணட்டும். ரொம்ப நெருங்கியவங்க, நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இன்ஸ்பயர் பண்ணி நம்ம இன்ஸ்பயர் பண்ணி பார்க்கலாம். அதையும் தாண்டி போச்சுன்னா கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஒரு பேரண்ட் இருக்கிறாங்க, ஒரு பேரண்ட்டோட கிட்டு வந்துட்டு அந்த குழந்தை என்ன தான் எனக்கு தெரியும்னு போனாலும் அந்த பேரண்ட்டால் அப்படி விட முடியாது. ஏன்னா அட் தி எண்ட் இட்ஸ் தேர் ஓன் பிளட், இட்ஸ் தேர் ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் இருக்கிற போது, அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு யங்கான ஏஜில் இருப்போம், நமக்கு பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சீனியராக இருப்பாங்க. அப்போது எனக்கு தெரியும் உடம்பு எப்படி பார்த்துக்கிறதுன்னு போகணுன்னு அப்படியே விட்டால் நம்ம அப்படியே விட முடியாது. நமக்கு தெரியும் ஹெல்த்தியாக இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல டயட் சாப்பிடணும் அப்படின்னு. அவங்களுக்கு வந்துட்டு ஓகே போகிற வரைக்கும் எப்படின்னா நம்ம நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஸோ ஒரு சில இடங்களில் இன்ஸ்பைரிங் மட்டும் பத்தாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அதுக்குள்ளே ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அகைன் நான் சொன்ன மாதிரி இதை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், முதல்ல ஒரு நல்ல லிசனர் இருக்கணும். அவங்களோட ப்ராப்ளம், நம்ம நிறைய டைம் அவங்க ஒரு ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்ருப்போம். பட் திரும்பி போய் பார்த்தா தான் அந்த ப்ராப்ளம் வேறு ஏதோ ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஆஸ்பெக்ட் நமக்கு தெரிஞ்சிருக்காது, அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு நம்ம தெரிஞ்சிருக்காது. ஸோ ஆஸ் பெர் த ஓல்டு சேயிங் அகெயின், யூ கேன் ஒன்லி see if you are ready to open your eyes. கண்ணை மூடிட்டு எனக்கு தெரியலன்னு சொன்னால் அது ஒன்றும் பண்ண முடியாது. கண்ணை திறந்து பார்க்கணும் உலகத்தை. ஸோ அதே மாதிரி காது கொடுத்து கேட்கணும் ஆப்போசிட்டில் என்ன ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்ஃபெக்ட் பீப்புள் வித் ப்ராப்பர் மூட். இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட் ரொம்ப டல்லாக அப்படியே அப்செட்டாக இருக்கிறாங்கன்னா, சடனாக ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக பண்ணிட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்து எக்ஸைட் பண்ணலாம். பட் எக்ஸைட் பண்ணி அவங்கள எலிவேட் பண்ணிவிட்டு நம்மளோட வேவ் லெங்க்த்துக்கு கொண்டு போய் இப்போ பார்ட்டி பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது, விளையாடுறது எல்லாம் பண்ணலாம். ரெண்டு விதத்துலேயும் நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று, ரொம்ப டல்லாக இருக்கிறவனு இப்போ வாடா எக்ஸசைஸ் பண்ணலாம், ஜிம்முக்கு போகலாம், இன்றைக்கி தோணலடா, சும்மா வாடா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணி உங்களோட இடத்துக்கு எலிவேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் கொஞ்சம் ரொம்ப டல்லாக, ரொம்ப சிச்சுவேஷன் ரொம்ப சீரியஸாக இருக்குது, அவங்களோட ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா, ரொம்ப எக்ஸைட் பண்ணி பம்பப் பண்ணிவிட்டு அவங்கள அப்படியே ஆப்போசிட்டில் உங்களோட எனர்ஜிக்கு புல் பண்ணணும்னு நினைக்கிறது விடையே பெட்டர் டு மேட்ச் ஆன் தேர் எனர்ஜி லெவல். ஸோ கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்குன்னு நினச்சாங்க, நீங்களும் அப்படியே பக்கத்துலேருந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஒரு பாயிண்டில் அப்படியே உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு சிங்க் வந்துட்டு ஃபார்ம் ஆகும். தென் ஒரு மீடியம் க்ரியேட் ஆகும். அந்த மீடியமில் நீங்கள் வந்துட்டு உங்களோட ஐடியாஸை சொல்ல ஆரம்பிக்கலாம். அவங்களே கொஞ்சம் ஆல்ரெடி காமாக ஒரு அமைதியாக ஒரு கான்டெம்ப்ளேட் பண்ணணுன்னு ஒரு
மைண்டில் இருக்கும்போது சடனாக உள்ளே போயிட்டு ஏய் ஜாலி வாடா பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப ஆப்போசிட்டாக உட்காந்தா வாட் தே ஹாவ் crossed த்ரூ their டேங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு நல்ல இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும், நம்ம ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்திருப்போம், ஒரு நல்ல காம்ப்ளிமெண்ட் கிடச்சிருக்கலாம், நல்ல விஷயம் கிடச்சிருக்கலாம், நம்ம ரொம்ப ஹைப்டப்பாக இருப்போம். பட் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவில் பார்க்குறபோது அவங்க யாராவது ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துட்டு ஒன்றத்துக்கு ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப டல்லாக இருக்கலாம், இல்லைனா இன்டர்னலாகவே ஏதோ ஒரு சில பக்கம் அவங்க எதையுமே ஃபீல் சம் லோ டைட் இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் கான்ட்ராஸ்டிங்காக இருக்கிறதோட பெஸ்ட்டு டு மேட்ச் வித் தேர் எனர்ஜி அண்ட் டு கெட் டு நோ த ப்ராப்ளம் ஃபர்ஸ்ட் அண்ட் தென் ஒன்ஸ் யூ ஃபீல் தட் வாட் தே ஆர் கோயிங் த்ரூ யூ கேன் எய்தர் எலிவேட் டு யுவர் எனர்ஜி லெவல் ஆர் அவங்களோட லெவல்லே இருந்து யூ கேன் லிசன் மோர் அண்ட் கெட் டு நோ மோர் டீட்டெயில்ஸ். அடுத்து கன்ஃபார்ம் தேர் செல்ஃப் ஒப்பீனியன். இப்போ ஃபஸ்ட்டு எப்போவுமே இந்த நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது எப்படி முயலுக்கு 2 கால் தான் அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே ஒரு ஜெனரிக்கான இன்ஃபர்மேஷனோ நம்ம இந்த உலகத்தை எப்படி பார்க்குறோமோ அதே கண்ணோட்டத்துக்குள்ள பெர்ஸ்பெக்டிவே தான் கொண்டு போய் அதான் கரெக்டுன்னு திணிக்கிறது விடையே மேபி அவங்க பிடிச்ச முயல் வந்துட்டு உண்மையிலே ஏதோ ஜெனட்டிக்கல் அனாமலியாக இருந்துட்டு ஒரு 3 கால் உள்ள முயலாக இருந்திருக்கலாம். அப்படியா அப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுட்டு அவங்க எதை கோ த்ரூ பண்ணுறாங்க, என்ன விஷயம் நடக்குதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்துக்குள்ளே நம்ம இன்ஃபர்மேஷன் சொன்னோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரிசெப்டிவாக இருப்பாங்க. கரெக்டு, நம்மளோட லிசன் பண்ணுறான், அப்போ அவன் சொல்கிறத நம்ம லிசன் பண்ணுங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கும். நம்ம ஒன்று சொல்கிறது அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இல்லை அது எப்படி முயலுக்கு 2 கால் தானே அப்படிங்கிற மாதிரி, சார் முயலுக்கு 4 கால் தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு சொன்னோம் அப்படின்னா அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இவன்ட்ட என்னத்தை பேசிப்பா அப்படிங்கிற மாதிரி அகெயின் ஒரு டிஃபென்சிவ் லேயர் வந்துடும். ஃபஸ்ட்டு அந்த ஒரு லேயரை தாண்டி உள்ளே போகணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரிசெப்டிவ் ஸ்டேட்டில் இருக்கணும் அண்ட் முதல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டேட்டில் இருக்கணும். ஓகே, அந்த மாதிரி ஒரு வேவ் லெங்த்தை ஒரு மீடியம் க்ரியேட் பண்ணியாச்சு அப்படின்னா அகெயின் தே வில் லெட் தேர் டிஃபென்சஸ் டவுன் அண்ட் அதுக்குள்ளே போய் நம்மளோட கருத்துக்களை பரிமாறுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆலை தேயர் இன்செக்யூரிட்டிஸ். இப்போ அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு நீச்சல் அடிக்க வராது, உனக்கு நீச்சல் அடிக்க வராதா, வேஸ்ட்டுப்பா நீ, அப்போ திடீர்னு இப்படி வந்தால் என்ன பண்ணுவோம் பப்ளா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ போகிறதோடையே நீச்சல் அடிக்க வராதா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் பயங்கள் இருக்கிறது ரொம்ப காமனான விஷயந்தான், அதுலேருந்து எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். முடிஞ்சாலும் ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் போக ட்ரை பண்ணிப்பார். அண்டு நீங்கள் வந்துட்டு ஸ்விம்மிங் கிளாஸ் பண்ணும்போது லைஃப் ஸ்கில் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல சோர்ஸ் ஆஃப் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் கூட அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு அப்ரோச் பண்ணோன்னா அது நல்லாயிருக்கும். ஏன்னா நீந்த கூட தெரியாதா, வேஸ்ட்ரா, அப்புறம் நீ வந்துட்டு திடீர்னு இப்படி வந்தால் என்ன பண்ணுவோம் ப்ளா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்களோட இன்செக்யூரிட்டிஸை இன்னும் கொஞ்சம் நம்ம சினாரியோஸை கொடுத்து அவங்களோட செல்ஃப் ஒர்த்தை சேலஞ்ச் பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா அகெயின் அவங்க ஒரு டிஃபென்சிவ் லேயர் ஏற்றிடுவாங்க. ஏன்டா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, அப்புறம் நம்ம நல்லதே சொல்லணும்னு நினச்சா கூட அது அவங்களுக்கு வந்துட்டு தப்பாக தான் தெரியும். லாஸ்ட் ஒன், யூஸ் பீப்புள்ஸ் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் ஸ்டப்பன்னஸ். ஒரு விஷயம் பிடிச்சி லாக் பண்ணுறாங்க, இதான் கரெக்டுன்னு சொல்கிறாங்கன்னா அகெயின் மாற்றி ஒன்று சொல்லுவாங்கள்ல, நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டில் எந்த பர்சன் நோ மேட்டர் இஃப் யூ வின் த ஆர்கியூமெண்ட் டசன்ட் மேட்டர், நம்ம ஜெயிச்சாலும் அது தோத்தாதான் தான் அர்த்தம். ஏன்னா அட் தி எண்டில் ஆப்போசிட்டில் இருக்க பர்சனோட செல்ஃப் ஒர்த்தாக இருக்கட்டும், ஈகோவாக இருக்கட்டும், அவங்க ஐடென்டிட்டியை வந்துட்டு நம்ம போய் கொஸ்டின் பண்ணி அதை அடித்து நம்ம ஜெயிச்சிருப்போம். அட் தி எண்டில் நம்ம ஒரு ஆர்கியூமெண்ட்டை ஜெயிச்சிருக்கலாம், பட் யூ வுட் ஹவ் லாஸ்ட் அ ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் அந்த பர்சன் அந்த மாதிரி சிமிலர் டாபிக்ஸ் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கலாம், ஒரு லெவல் ஆஃப் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணலாம். என்னடா இவன் நம்ம கூட இருந்திருக்கிறான், இவன் நம்மளை புரிஞ்சுக்கலையே. அகெயின் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க, தே போத் ஆர் அ டீம். பேருங்கிறது வந்துட்டு இட்ஸ் அ டீம். அதில் வந்துட்டு நான் ஜெயிச்சிட்டேன், என்னோட நான் புத்திசாலி நீ முட்டாள் அப்படிங்கிறது வந்துட்டு ஐ மீன் தட்ஸ் நாட் ஹவு இட்ஸ் சப்போஸ் டு பி. இட்ஸ் அபவுட் கவரிங் ஈச் அதர்ஸ் வீக்னஸ் அண்ட் ஃபங்க்ஷனிங் வெல் அஸ் அ குரூப். இதே தான் ஃப்ரெண்ட்ஷிப்பும் சொல்லலாம், ஃபேமிலியும் சொல்லலாம். ஸோ அகெயின் நான் புத்திசாலி நான் திறமைசாலி அப்படின்னா மேபி ஒரு காம்படிஷனில் போய் அந்த ஒரு எக்ஸ்டர்னல் வேலிடேஷனை சேஸ் பண்ணுறதுக்குன்னு இடங்கள் இருக்குது, ஒரு எக்ஸ்டர்னல் அக்னாலேஜ்மெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு. பட் அதை நம்ம க்ளோஸாக இருக்கிறவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு கிடையாது. ஸோ அவங்களோட ஒரு ஸ்டப்பன்னஸாக இருக்கட்டும், ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்தது அப்படின்னா
ஃபஸ்ட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். என்னோடய டேடி வந்துட்டு முதல்ல எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், பண்ணுங்கன்னு சொன்னால் எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறது நல்ல ஒரு விஷயந்தாங்கிறது நமக்கு தெரியும். பட் அவங்களுக்கும் தெரியும். பட்டு அவங்களோட வளர்ந்த விதமாக இருக்கலாம், அவங்க டே டு டே லைஃப்பில் அவங்களோட ப்ரையாரிட்டியான விஷயங்களாக இருக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்துட்டு இல்லை என்னப்பா எனக்கு எங்கேப்போ பெயினாக இருக்காது, சிம்பிளாக ப்ரையாரிட்டி வைக்க முடியாது. இப்போ சில டைம் சொல்லுவாங்க நம்மளும் தான் பகவத்கீதா படிக்கிறது நல்லது, குரான் படிக்கிறது நல்லதுன்னு தெரியுது. நம்ம வந்துட்டு ப்ரையாரிட்டி அதை வைக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனால் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுட்டு இருப்போம். ஏன்டா மொபைல் பார்க்காது இது பாரு அப்படின்னா, நானே வந்துட்டு எனக்கு 10 நிமிஷம் தான் கிடைக்கிதா, இல்லை நான் ஃப்ரீயாக இருக்குன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு ஒரு டிஃபென்சிவ் ஸ்டேட்டுக்கு போகிறோம்ல. இதே கான்செப்ட் தான் எல்லாருக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, ஸ்டப்பன்னஸ் இருக்குது. ஒரு ஒரு லேயர் க்ரியேட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த லேயரை வேல்யூ பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். ஓகே கரெக்டு, அந்த வேல்யூ பண்ணிவிட்டு இதில் நம்ம பார்த்தா ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி தான். ஃபஸ்ட்டு முதல்ல என்ன ரூட் காஸ், ஏன் வந்துட்டு என்ன ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, ஏதாவது யூனிக்காக இருக்குதா, வாட் யூஆர் கோயிங் த்ரூ அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியாச்சுன்னா முதல்ல ஒரு கனெக்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல ரியலிஸ்டிக்கான சொல்யூஷன் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ நம்ம வந்துட்டு லா ஆஃப் டிஃபென்சிவ்னஸ்னு என்னென்னு பார்த்தாச்சு. ஹியூமன்ஸ் வந்துட்டு யூஸ்வலாகவே உங்களோட டிஃபென்ஸ் லேயர் வச்சுருப்பாங்க, உங்களோட ஈகோ அண்ட் அவங்கள ஐடென்டிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டோம். அண்ட் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி நம்ம முதல்ல நம்மளோட விஷயத்தை என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடாலஜிஸ் வந்துட்டு பார்த்துக்கலாம். ஸ்ட்ராட்டஜிஸுங்கிறது இந்த லேயர்லாம் இருக்குது, கத்தி இருக்குங்கிறத பார்த்தாச்சு. அந்த கத்தி எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் பார்த்திங்கன்னா 3 இருக்குது. எம்பத்தி ஃபஸ்ட் மெத்தட், த இன்டைரக்ட் அப்ரோச் மெத்தட், த எமோஷ்னல் கிளைமேட் கண்ட்ரோல் அப்படின்னு. த எம்பத்தி ஃபஸ்ட் மெத்தடுங்கிறது ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு ரிலீஜியனை பிலீவ் பண்ணாத பர்சனும் ஒரு ரிலீஜியனை பிலீவ் பண்ணுற ஒரு பர்சனும் இருக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த ரிலீஜியனை நான் பிலீவ் பண்ண மாட்டேன், சே பர்சன் ஏ வந்துட்டு ஏத்திஸ்ட், சே பர்சன் பி வந்துட்டு தீஸ்ட்னு வச்சுப்போம். ஏத்திஸ்டோட பிலீஃப் வந்துட்டு கடவுள் இல்லை, பி வந்துட்டு பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, பி கிட்ட ஒரு சில விஷயங்களை ஏ போய் சேர்க்கணும் அப்படின்னா, இல்லைடா கடவுள்லாம் கிடையாதுன்னு சொல்லி அந்த ஆர்கியூமெண்ட்டில் அவங்க வின் பண்ணாச்சு அப்படின்னா, அகெயின் அட் தி எண்ட் தே வுட் ஹவ் லாஸ்ட் தேர் ஃப்ரண்ட். அண்ட் அந்த ஒரு டிஃபென்ஸ் லேயர் மேலே ஏறிட்டே தான் இருக்கும், அந்த செவரு மேலே போயிட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கெட் டு நோ தேர் பெர்ஸ்பெக்டிவ், எம்பத்தைஸ் வித் தம். Even though you don't agree with them, you don't believe something, try to just see the perspective and truth behind their facts. அந்த பிலீஃபை பார்க்க ட்ரை பண்ணி பார்க்கணும், அந்த ஹோப்பை பார்க்க ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓ யா கரெக்டு, ஒரு வேளை இந்த பெரிய யூனிவர்ஸில் நம்ம யார், நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐ மீன் வாட் இஸ் த ப்ரூஃப்? ஒரு 10 வருஷம் முன்னாடி உள்ள ஸ்டடியில் வந்துட்டு ஒரு விஷயம் கரெக்டுன்னு இருக்குன்னா, ஒரு வருஷம் முன்னாடி உள்ள ஸ்டடியில் அது தப்புன்னு வருது. ஸோ திங்ஸ் ஆர் கான்ஸ்டன்ட்லி சேஞ்சிங். வி டோன்ட் நோ இட்ஸ் வெதர் இட்ஸ் அப்சல்யூட்லி ரைட் ஆர் ராட். கொலை பண்ணுறது தப்பு, பட் கொள்ளடிக்கிறது தப்பு, திருடுறது தப்பு, இதெல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். பட் ஒரு சில திங்ஸ் வந்துட்டு மாறிட்டே தான் இருக்கும். ஸோ வி ஷுட் பி ஓப்பன் டு ஹியர், receptive to hear the other party's perspective. So by hearing, being more empathetic, being more understanding, we can create a common on or a medium create பண்ண. The world is not understanding them, buddy. So at the end, if you really try to understand their own perspective, they will consider you as one of them. It's us versus them ங்கிற மாதிரி தான், team versus the other people. So once you get into that layer, they will be more receptive. Okay, இவன் நம்மள ஒருத்தன் தான், I can trust them, I can trust him, I can trust her. அப்போ they will be like okay, receptive to hear about your ideas and your perspective, because the world judges. Even though we say we don't, world constantly judges. The parents judge, the friends judge, teachers judge பண்ணுவாங்க, ஸ்ட்ரீட்டில் போகிறவன் அவன் இவன் எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ there is no space, ஒரு சேஃபான ஸ்பேஸே கிடையாது. பட் ஒன்ஸ் வி கிரியேட் தட் சேஃப் ஸ்பேஸ் பை ஃபஸ்ட் கான்ஸ்டன்ட்லி லிசனிங் ஜென்யூன்லி அண்ட் ஷோயிங் சம் எம்பத்தி டுவர்ட்ஸ் த அதர் பர்சன், தே வில் கன்சிடர் us as their own. Then we can there will be space to convey our ideas. நம்ம லிசன் பண்ணோம்ல, அப்போ அவங்களும் லிசன் பண்ணுவாங்க கண்டிப்பாக. செகண்டு, த இன்டைரக்ட் அப்ரோச். எப்போவுமே ஒரு ஐடியா வந்துட்டு நம்ம நல்ல நல்ல பவர்ஃபுல் லீடர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும், அந்த ஐடியா அவங்களோட ஐடியானே சொல்ல மாட்டாங்க. தே வில் கிரியேட் அ சினாரியோ இன் விச் த ஐடியா வுட் பி பிளான்டட் டு அ பர்சன், டு தேர் ஒர்க்கர்ஸ், டு தேர் டீம் மெம்பர். அங்கேருந்து ஒரு ஸ்ப்ரவுட் வரும், இது கரெக்டாக தான் இப்படி ஒத்து வரும். உடனே தே வில் பி லைக், ஓ யா இட்ஸ் அ நைஸ் ஐடியா மேன், வி வில் ஃபாலோ தட். இந்த ஒரு ட்ரைட் வந்துட்டு லைக் யூ கேன் see it in
பவர்ஃபுல் அண்ட் மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் லீடர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள் இன் த வேர்ல்டு. ஸோ முடிஞ்ச அளவு நான் தான் ஐடியா கண்டுபிடிச்சேன், எனக்கு தான் அந்த கிரெடிட்டை, இந்த ஒரு சின்ன சப்பையான ஒரு வேலிடேஷனுக்கு ஆசைப்படுறதுடைய யூ கேன் இன்ஃப்ளூயன்ஸ் அதர் பீப்புள் பை மேக்கிங் தெம் திங்க் தேட் இட்ஸ் தேர் ஓன் ஐடியா. இப்போ சிம்பிளாக சொல்லப்போனால் எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. நான் ஒரு பர்சன் ஏ, பர்சன் பி, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். பர்சன் பி வந்துட்டு பர்சன் ஏ கிட்ட போயிட்டு, பர்சன் பி இஸ் அ ஃபிட் லேடி, பர்சன் ஏ வந்துட்டு ஹீ இஸ் நாட் அ வெரி ஃபிட், ஹீ இஸ் அன்ஹெல்தி, ஹீ இஸ் நாட் ஹேவிங் ப்ரையாரிட்டி, அது வந்துட்டு ப்ரையாரிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறப்போ நீ போய் பண்ணலை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கே ஆல்ரெடி நிறைய விஷயம் ஆஃபீஸு அது இதுன்னு சொல்லி ஒரு ஐயோ என்னால் இப்போ பண்ண முடியாதான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு எது அகெயின் கோ த்ரூ பண்ணுறாங்கன்னு தெரியாது, அவங்க பண்ணாமல் இருப்பாங்க. பட் ஒன்ஸ் பி வந்துட்டு அதை பண்ணி ஒன்ஸ் தே கேன் இன்ஸ்பயர் ஹியர். இதில் தான் நம்ம யூ கேன் இன்ஸ்பயர் அ பர்சன், யூ காண்ட் இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்ல முடியும். இன்ஸ்பயர் பண்ணி நல்லா அவங்களே பார்ப்பாங்க, தே அப்சர்வ், தே லிவ் டுகெதர் இல்லை. ஸோ தே வில் சி ஓ யா பர்சன் பி வந்துட்டு ஷீ இஸ் வெரி எனர்ஜெட்டிக், ஷீ இஸ் வெரி ஹாப்பி. அவங்க மூடு எப்போவுமே முன்னாடிலாம் எப்போவுமே எனர்ஜி டல்னு படுத்துப்பாளே, இப்போ என்னென்ன நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறா, வெளியில் போனால் தேவையில்லாத சாப்பிட மாட்டேங்கிறா, ஹெல்த்தியாக சாப்பிட்றா, லைட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறா, ஷி கேன் மூவ், ஷி கேன் டூ ஸ்டப்ஸ். என்ன பார்த்தா என்னடா நான் வந்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறேன், அப்போது நானும் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துட்டு அவங்களோட பர்சன் ஹெட்டில் வந்துட்டு ஸ்பார்க் ஆகும். தென் யூ கேன் ஒர்க் டுவர்ட்ஸ் இட். ஓ யா நைஸ், இட்ஸ் அ நைஸ் ஐடியா, எவ்ரிபடி ஷுட் ஒர்க் அவுட் அண்ட் ஐ எம் ஹியர் டு சப்போர்ட் யூ, லெட்ஸ் டூ இட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸை க்ரியேட் பண்ணால் the person B will be more receptive. ஸோ அகெயின் இதில் சொன்ன மாதிரி தான் இந்த இன்டைரக்ட் அப்ரோச். ஒரு அது வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். லுக் அட் கம்பேரிசன் இல்லாமல் ரேண்டமான ஒரு கான்வர்சேஷனில் தீஸ் டூ பீப்புள் லைக் அவங்க வந்துட்டு கப்பலாக தே ஆர் ட்ரைனிங் டுகெதர், தே ஆர் ரன்னிங், அங்கே போனாங்க, ஐவ் சீன் தம், நானும் மேரத்தான் போயிருந்தேன், தேர் டூயிங் குட் அப்படின்னு சொல்கிறப்போ ஓகே இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஓகே அது ஒவ்வொன்றா ரெஜிஸ்டர் ஆகும். அட் ஒன் பாயிண்ட் அந்த பர்சனே சொல்லுவாங்க, நானும் இப்போ ஜிம்முக்கு வரேன், நம்மளும் ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணலாமா, இல்லை நானும் வரேன் ஜாக் போகலாமா, இதே மாதிரி ஒரு சில ஐடியா, ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் ஆகும். தென் யூ வில் கெட் யுவர் ஜாப் டன். தேர்ட் விஷயம் எமோஷ்னல் கிளைமேட் கண்ட்ரோல். ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் இருக்குது, ஒரு எமோஷ்னலாக அவங்க ரொம்ப டவுனாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற போது நம்ம போய் ரொம்ப ஒரு ஹைலி பாசிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னால் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிடும். எப்போவுமே ஃபஸ்ட்டு ஒரு நம்ம ஃப்ரெண்டோ நம்மளோட பேரண்ட்டோ யார்கிட்டையோ பேசுகிறோன்னா அந்த எமோஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு அந்த ரூமில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆரா இருக்கும், அது ரொம்ப சீரியஸாக இருக்கா, டல்லாக இருக்கா, மீடியமாக இருக்கா, நியூட்ரலாக இருக்கா, எனர்ஜெட்டிக்காக இருக்கான்னு. யூ ஷுட் ஸ்டடி தட் எனர்ஜி. We should study that energy and we should ask ourselves whether this is the right time to just talk about this, whether it's the person is receptive. Then you can talk and you can bring the person into elevated state by இங்கே எப்படி நடந்ததாங்க அப்படி நடந்தது, ஒரு ஹியூமர், அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பற்றி பேசி ஒரு எலிவேட்டட் எனர்ஜி ஸ்டேட்டுக்கு, ஒரு ரிசெப்டிவ் ஸ்டேட்டுக்கு, ஒரு நல்ல மூடு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா தென் யூ கேன் டாக் and you can influence them. ஒரு கிட் இருக்காங்க, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கும்போது என்ன நல்லது சொன்னாலுமே அது வந்துட்டு வேண்டாம்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நல்லா எனர்ஜெட்டிக்காக சந்தோஷமாக சிரிக்க வச்சுட்டு ஜாலியாக அந்த குழந்தை இருக்கிறப்போ இதை நீ இப்படி பண்ணி பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா நீங்கள் டாய்ஸ் வச்சு விளையாடுறீங்கல்ல, எப்போவுமே விளையாடி முடிச்சோன்னு இந்த டாய்ஸ் எடுத்து உள்ளே போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்கும்ல, இப்போ நீங்கள் பண்ணுற மாதிரியே எவ்வளோ ஜாலியாக நீங்கள் விளையாடிட்டுருக்கீங்க, அதே ஜாலியாக அதே ஆக்டிவிட்டியாக நினச்சி நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு நல்ல டிசிப்ளின்டு ஒரு ஆர்டர் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு குழந்தைக்கோ, இது ஒரு ரேண்டமான ஒரு எக்ஸாம்பிள் தான், பட் இதே மாதிரி ஒரு நல்ல எலிவேட்டட் ஸ்டேட்டில், ஒரு நல்ல ஹைலி எனர்ஜெட்டிக் ஸ்டேட்டில் இருக்கிற போது அதே பீப்புள் வில் பி ரிசெப்டிவ், அவங்களோட டிஃபென்சஸ் லோவாக இருக்கும். அந்த டைமில் யூ கேன் டாக் அண்ட் bring that person to a common ground. அது ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா தென் இட்ஸ் வெரி ஆக்வர்டாக இருக்குங்கிறதோடையே அகெயின் ஆளுங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்து நம்ம ரொம்ப டல்லாக இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பேசினாலும் அது ரொம்ப ரிசெப்டிவாக இருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப டல்லாக இருந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தாலும் அவன் எந்த தாண்டிட்டு இருக்கான், ஏன்டா நீ வேறங்கிற மாதிரி போயிடும். ஃபஸ்ட்டு கிரியேட் ஒரு காமனான ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு எமோஷ்னல் வார்ம்த்தை வந்துட்டு க்ரியேட் பண்ணியாச்சு அப்படின்னா தென் the person will be more receptive, the defenses will come down, then you can obviously convey your thoughts.
ஸோ ஐ கெஸ் நான் இதுலேயே ரியல் டைம் சினாரியோஸ் வித் அந்த ஹவு டு டூ தேட் அண்ட் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் by hearing this you would also get some idea about how to influence your friends to do something good, influence your friend to start saving money, influence your dad to start working out, influence your kid to be more disciplined. I think it's our responsibility. Inspiring could be done. Yeah, you as an influencer you can inspire millions and millions of people and you can influence them too. And at the end honest சொல்ல போனால் whether they do that they reap their benefits அதெல்லாமே it's on their own hands ன்னு சொல்லி விட்டுறலாம். பட் ஏன்னா at the end it's their own choices. நமக்கு வழி தான் காட்ட முடியாது, எல்லாம் பிடிச்சி மேலே ஏறது அவங்க தான். பட் சில டைம் கிட்டாக இருக்கட்டும், டேடா, பேரண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் நமக்கு நிறைய பண்ணியிருப்பாங்க. ஸோ இட்ஸ் டைம் ஃபார் அஸ் டு கிவ் தம் பேக். கிட்ஸுக்கு இட்ஸ் ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டி டு டேக் கேர் ஆஃப் தெம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஸ்பேஸ்லலாம் வி கான்ட் ஜஸ்ட் லீவ் தெம் அண்ட் சே லைக் லுக் கோ அண்ட் ஃபைண்ட் யுவர் ஓன் சாய்ஸஸ். யா, தே கேன் டூ தட், பட் தெர் ஆர் சம் ஃபவுண்டேஷன்ஸ் தட் ஷுட் பி இம்ப்ரிண்டட் ஆன் தெம். ஸோ அதனால் I think you found lot of information here to influence your closed ones and loved ones, and I hope that you succeed in that. And I tell this one thing again and again and again, you use all this information for constructive purpose. ஒரு கத்தி எடுத்து கேரட்டு வெட்டலாம், ஹெல்த்தியாக கேரட் படி குக் பண்ணவும் செய்யலாம், ஒரு ஆளையும் குத்தலாம். முடிஞ்சளவு நம்ம கேரட்டே எப்போவுமே வெட்டுறதுக்கு பழகுவோம். ஹர்ட்டிங் அதர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சிங் அதர்ஸ், மேனிப்புலேட்டிங் அதர்ஸ், இதெல்லாமே இட்ஸ் நாட் அ வெரி ஹானரபிள் திங் அண்ட் நைஸ் ட்ரைட். பி ஹானரபிள் அண்ட் ethically driven, philosophically driven பீப்புளாக இருக்கணும். ஸோ தட் we will find some ஒரு இடத்துல ஓகே ஐ நோ ஹூ ஐ ஆம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அட் தி எண்ட் சாட்டிஸ்ஃபைங் த சொசைட்டி, எவ்ரிதிங் doesn't matter if you are not satisfied with yourself. So I guess use all the information for constructive purpose. Stay strong.